வணக்கம். இன்று நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, ஸ்ரீ காமாட்சி அம்பிகா அப்படின்றவங்களை பற்றி இன்று நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ படத்தில் பார்ப்பது போல் இவங்க தான் தேவி ஸ்ரீ காமாட்சி அம்பாள். இந்த அம்பாளுக்கு இரண்டாம் ஒரு பெயர் இருக்கு. என்ன அப்படின்னா, பால திரிபுர சுந்தரி அப்படின்ற பெயர். சரி, இன்று நம்ம இந்த வீடியோவில் யார் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அம்பாள் யார்? இந்த அம்பாள் அம்மனுடைய கோவில். இந்த ஆதிசங்கர யார்? ஸ்ரீ சக்கரம் என்பது சொல்லக்கூடியது என்ன? எப்படி இந்த விளக்கு வீட்டில் இருக்கும் காமாட்சி விளக்கு அப்படின்ற எதுக்காக பெயர் சூட்டப்பட்டது அப்படின்றத இன்று நம்ம வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வாங்க பார்க்கலாம். காமாட்சி அப்படின்ற பெயர் நிலாவிலும் வாழும் ஒரு சக்தியின் பெயர். அதன் பெயர் தான் காமாட்சி. எதற்காக இந்த காமாட்சி அம்மன் 30 அசுரர்களையும் அழித்து ஒரே நிமிடத்தில் அழித்த தேவி ஸ்ரீ பால திரிபுர சுந்தரி. உலகமே இருண்ட நேரத்தில் அனைத்து தேவர்கள் சக்தியும் குறைந்தது. அப்போது ஒரு சிறு பிள்ளை பால திரிபுர சுந்தரியாக பெயர் பெற்று இது எந்த தேவர்களுக்கும் தெரியுது. அம்மன் ஆக்ரோஷமான சுரூபம் எடுத்து வடபத்திரகாளியாக வீர காளியாக அவதாரம் எடுத்து அந்த 30 அரக்கர்களையும் விட்டாள். இதை பார்த்து பயந்த தேவர்கள் யாரும் என்ன செய்திருக்காங்க, இந்த சின்ன பிள்ளை ரூபத்தில் இது யாராக இருக்கும் அப்படின்னு எல்லாரும் ரொம்ப சந்தேகத்தோடு கேள்விப்பட்டாங்க. அப்போ தான் அனைவருக்கும் தெரியப்பட்டது. அப்போ ஒரு மகாராஜாவை கூப்பிட்டு இந்த மகாராஜாவுக்கு அம்பாளுக்குன்னு என்று ஒரு தனி சன்னதியை கட்ட சொல்கிறாரு. அந்த சன்னதிக்குள்ளே இன்று நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். காலை பிரம்ம முகூர்த்தத்தில் என்னை திறந்த பாருங்கள், நான் தங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றேன் ஈசனே தேவர்களே அப்படி சொல்லிட்டு அம்பாள் மரம் சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆகுது, காலையில் அனைவரும் பிரம்ம முகூர்த்தத்துக்கு திறந்து பார்க்கும்போது அம்பாள் ஸ்ரீ காமாட்சி திரு அவதாரத்துடன் இந்த மாதிரி பெருசாக காட்சி வந்திருக்காள். இந்த காட்சியை பார்த்த அனைவருக்கும் மிக சந்தோஷம் வந்தது. வேறு யாரும் இல்லை, அந்த தாய் தேவியான ஸ்ரீ மகாசக்தி தான். இந்த ஸ்ரீ மகாசக்திக்கு பூஜை செய்து அமர்வாங்க. இந்த காமாட்சி அம்பிகா பார்த்திங்கன்னா சப்பனம் கால் போட்டு தான் அந்த அம்பாள் அமர்ந்திருப்பாள். அந்த காட்சியில் அமர்ந்தா அப்படி தான் இந்த அம்பாளை எந்த இடத்துல வைத்து கும்பிட்டாலும் நன்மை நடக்கும். அந்த ராஜா கட்டின ஆலயம்தான் இன்னைக்கு வரைக்கும் காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காஞ்சிபுரத்தில் ஆதிசங்கரர் அப்படின்ற ஒருத்தர் வந்திருக்காரு. இந்த ஆதிசங்கரர் பார்த்திங்கன்னா வருடத்தில் ஒரு முறை அவருடைய ஆத்மா இந்த இடத்திற்கு செல்வதாக நினைக்கிறார். ஒரு நாள் அம்பாள் ஆக்ரோஷ சுரூபமாக இருக்கும் பொழுது தன்னுடைய ஆக்ரோஷ சுரூபத்தை குறைக்க வேண்டும் என்ற ஒரு சக்தியாக அவர் ஸ்ரீ சக்கரம் என்று உருவாக்கிறார். இதுதான் அந்த ஸ்ரீ சக்கரம். ஸ்ரீ சக்கரம் அனைத்து தெய்வ சக்திகள், அனைத்து தெய்வீகள் சக்தி, வாராகி, வடபத்திரகாளி, மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி, திருவேற்காட்டு கருமாரி அனைவருடைய சக்திகளும் இந்த திரிபுர சுந்தரி அம்மன் ஸ்ரீ சக்கரத்துக்குள்ளே தான் இருக்குது. இந்த திரிபுர சுந்தரி அம்மன் என்பது எப்படி இந்த சக்கரம் தன்னை திருப்பி கொண்டிருக்குதோ அதே போல் இந்த அம்பாள் திரிபுர சுந்தரி அப்படின்னு. சுந்தரி என்பது ஒரு பெயர், அது ஈசனுக்கு பிடித்தமான பெயர். அது மட்டும் இல்லாமல் பிரம்மனின் மனைவியான சரஸ்வதி தாயை சுந்தரி அப்படின்றத நம்ம வழிபடுறோம். இந்த மந்திரத்தில் பார்த்திங்கன்னா சுந்தரி அப்படின்னு தான் போட்டிருக்கோம். மகா சுந்தரி, சரஸ்வதி சுந்தரி. அதை ஒப்பிட்டு வைப்பதால் தான் உங்களுக்கு திரிபுர சுந்தரி அப்படின்னு வச்சிருக்காங்க. இந்த திரிபுர சுந்தரி அம்பாள் பார்த்திங்கன்னா இரண்டாவது என்னதுன்னா, இந்த அம்பாள் சரஸ்வதி அம்பிகாவுடைய ஒரு சுரூபமாகவும் மகாலட்சுமி கஜலட்சுமியின் சுரூபமாகவும் அம்பாள் ஆகவும் இந்த ஆலயத்தில் குடியிருந்திருக்காங்க அப்படின்னு கூறப்படுது. இந்த அம்பாள் பார்த்திங்கன்னா மிக மிக சாந்த சுரூபி. இந்த அம்பாள் கையில் பார்த்திங்கன்னா ஒரு கிளி இருக்கும். அந்த கிளிக்கு மேலே கீழே தாமரை பூக்கள் அல்லது வாடாமல்லி இந்த பூக்கள் தான் இருக்கும். அம்மனுடைய ஒன்று கைகளில் பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு கரும்பை பிடித்தது போல
அம்மன் காட்சியளிப்பார். இந்த அம்மன் வந்து மதுரை மீனாட்சியோடைய அடுத்த சுரூபம் கூட சொல்லலாம். இப்படி கூட நம்ம சொல்லலாம், அது எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா மகாராஜா ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. அவருடைய தாத்தாவான தேவசங்கர நாயனார் தான் கட்டினார். இந்த ஆதிசங்கரர் இந்த இடத்திற்கு வந்து தான் இந்த ஸ்ரீ சக்கரத்தை கண்டுபிடிச்சிருக்காரு. சரி, இப்போ கஜலக்ஷ்மிக்கு வைக்கக்கூடிய இந்த மகா விளக்கு காமாட்சி விளக்கு எதற்காக காமாட்சி அம்மனுக்கு சார்த்தப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமாட்சி விளக்கு ஒரு நாள் ஈசன் என்ன செய்கிறாரா, மேலே அமர்ந்திருக்காரு. அப்போ அம்பாள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு ஏதாவது ஒரு தொழில் தாங்க, இந்த தொழிலில் நான் என்றைக்குமே இருப்பேன் அப்படி சொல்கிறேன். அப்போ ஈசன் கேட்குறாரு, அந்த தொழிலுக்கு நீ போகிற அளவுக்கு நீ என்ன செஞ்சுருக்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டேன். அதை பார்த்து ஆத்திரமடைந்த தேவி, 30 அரக்கர்களை ஒரே நிமிடத்தில் அடித்த தேவி நான் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்கான். சரி, 30 அரக்கர்களை அழித்தது நீதான் அப்படின்னு சொல்லி இந்த காமாட்சி விளக்குக்கு பக்கத்திலேயே இந்த அம்பாள் வந்து அமர்ந்திருக்காங்க. அப்பயே காமாட்சி படம் இல்லாமல் கஜலக்ஷ்மி படம் இருக்குது. அப்படி பார்த்திங்கன்னா, கஜலக்ஷ்மி அப்படின்ற பொருளே வந்து அம்சம் அஷ்டலட்சணம். விளக்கு, குத்து விளக்கு, மல்லிப்பூ, வாசனை பொருட்கள்லேருந்து அனைத்து சுத்தமான பொருட்கள், விளக்குகள் அனைத்தும் மகாலட்சுமியாக உட்பட்டிருக்கு. அதனால் கஜலக்ஷ்மி இந்த விளக்கில் போய் முதலில் அமர்ந்தலார். மகா காமாட்சி அம்மனுக்கு இதை காமாட்சி விளக்கு தான் சொல்லுவாங்களே தவிர காமாட்சி படம் இருக்காது. கஜலக்ஷ்மி படம் தான் இருக்குமே தவிர கஜலக்ஷ்மி விளக்கு அப்படின்றது இருக்காது அப்படின்னு ஈசன் 2 பேருக்கும் சரிசமமாக அளவு கொடுத்தாரு. அதனால காமாட்சி விளக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, இந்த யாத்திரையான இந்த யாத்திரை என்ன அர்த்தத்தை குறிக்குது அப்படி பார்த்திங்கன்னா, அருணாம் கருணாம் அப்படின்ற அந்த பாடலில் இருக்கும். அந்த அருணா அம்பாள் பாடம் பார்த்திங்கன்னா, இந்த அம்பாள் பார்த்திங்கன்னா இந்த அம்பாளுடைய அது அபிராமியோட அம்பாளுடைய பாடம். ஓகே, அந்த பாடல் அந்த லலிதா சஹஸ்ரநாமம் நம்ம எப்பொழுதும் பாடும் பொழுது மட்டும்தான் இந்த ஸ்ரீசக்கரத்துக்கு சக்திகள் கிடைக்கும். இந்த ஸ்ரீசக்கரத்தை வீட்டில் வந்து நம்ம பழமாக கூட வச்சுருக்கலாம். வீட்டில் இல்லாதவங்க இதை நீங்கள் கூகுளில் தேடினா கூட கிடைக்கும், அல்லது கடைகளில் போய் தேடினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்ரீசக்கர படம் கிடைக்கும். இப்போ கூகுள்லாம் லசாடா அதெல்லாம் இருக்குது, நீங்கள் அதெல்லாம் தேடினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஸ்ரீசக்கரம் கண்டிப்பாக கிடைக்கும். வீட்டில் இருக்கும்போது நீங்கள் இந்த ஸ்ரீசக்கரத்தை மனதார நினைத்து எந்த வேலைகள் செய்தாலும் சீக்கிரத்தில் ஸ்ரீசக்கரம் உங்களுக்கு உதவி புரியும். இந்த அம்பாள் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 சக்தி சுரூபம் வாய்ந்தது. அவளுக்கு கோபம் வருது அப்படின்னா அந்த காஞ்சிபுரமே அதிருமா. அந்த அளவுக்கு இந்த அம்பாள் சக்திகளும் சுரூபங்களும் பெற்றிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த அம்பாள் சாதாரண சுரூபினி கிடையாது. சகல சக்திகளும் ஐஸ்வர்யங்களும் படைத்த ஒரே தேவி ஸ்ரீ மகா காஞ்சி காமாட்சி அம்மன். அதாவது காஞ்சி காமாட்சி அம்மனுக்கு ஸ்ரீசக்கரம்னு அவ்வளோ பிடிக்கும். இப்படிப்பட்ட அந்த அம்பாளோட கோபமே வந்து ஸ்ரீசக்கரக்குள்ளே தான் இருக்குது. இந்த ஸ்ரீசக்கரம் எழுது சக்கரா மகாதேவி இல்லை உலகத்தில் இல்லை எல்லா சக்கரத்தை விட அந்த ஈசனோட சக்கரத்தை விட மகா பெரிய சக்தி வாய்ந்த பலம் பெற்ற பெரிய சக்கரமானது இந்த மகா ஸ்ரீசக்கரம் வேண்டி தான். இந்த சக்கரத்தை எடுக்கிறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் அனுமதி கிடையாது. இது காஞ்சிபுரத்தில் நிஜமான சுரூபத்தில் வந்திருக்கு. ஓகேவா, ஆதி காலத்தில் இந்த ஸ்ரீசக்கரம் காணப்பட்டிருக்கு. மீண்டும் அம்பாளோட அனுகிரகத்தால் மீண்டும் இதே இடத்துக்கு அந்த ஸ்ரீசக்கரம் திரும்பியே வந்திருக்கு. இது ஒரு மர்மமான விஷயமாக தான் இருந்தாலும் இதுக்கு அனைத்திற்கும் காரணம் தேவி காஞ்சி காமாட்சி அம்மன் அப்படின்னு இன்றைக்கு வரைக்கும் அம்பாளுக்கு நேர்த்திக்கடன் செலுத்திக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லை, ஆதிசங்கருடைய ஆவி இன்னும் இந்த அம்பாளுடைய கோயிலில் தான் குடியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் ஸ்ரீமகா காஞ்சி காமாட்சி அம்மனுக்கு ரொம்ப பிடித்த நாள் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை. இதனால் அம்பாளுக்கு விரதம் எடுத்து நீங்கள் பூஜை செய்யலாம். எந்த தடங்களும் இல்லை. அம்பாளுக்கு நெய்வேத்தியங்கள் எதை வேணாலும் அம்பாளுக்கு வைக்கலாம். பாயாசம் வைக்கணும் வைக்கலாம். எது உங்களுக்கு என்ன இஷ்டமாக இருக்கும் வைக்கலாம். அம்பாளுக்கு மிக பிடித்த பூ தாமரைப்பூ.
சிவப்பு எந்த பூவாக இருந்தாலும் சரி, மஞ்சள் எந்த பூவாக இருந்தாலும் சரி, அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பூக்கள். ஓகேவா? இந்த வீடியோவில் நம்ம வந்து எப்படி காஞ்சி காமாட்சி அம்மன் உருவெடுத்தாங்க, அவங்க அவதாரம் என்ன, எதற்காக ஸ்ரீ சக்கரம் அப்படின்றது விளக்கு எடுத்துச்சு, காமாட்சி விளக்கோட அவதாரம் என்ன, ஆதிசங்கரர் யார், அதுக்கப்புறம் ஸ்ரீ சக்கர யாத்திரைகள் அப்படின்னு பல வீடியோக்களை பார்த்தேன். இதே போல் நாளைக்கு வேறொரு வீடியோவோட வரேன். அடுத்த அம்பாளுடைய வீடியோவோட வரேன். நன்றி, வணக்கம்.